மௌனமாக அழும் ஒவ்வொரு இதயத்திலும், மறந்து போன ஒவ்வொரு உயிரிலும் ஒலிக்கிறது ஒரே சொல், அரோஹரா. 6 படை வீடுகளையும் அதிர வைத்த அந்த நாதம் இன்று மனிதர்களின் மனதில் விழிக்கிறது. முருகன் வருகிறார், அழிக்க அல்ல. விழிப்பூட்ட ஒரு காலத்தில் அவர் சூரபத்மனை வென்றார், அகந்தையின் அசுரனை. இன்று அவர் போராடுவது இன்னும் கொடிய அசுரனுடன், மனித துயரத்துடன். பசி, வறுமை, துரோகம், பேராசை, இதுவே இக்காலத்தின் சூரர்கள். அந்த அனைத்தையும் துளைக்கும் ஒளியாகவே எழுகிறது முருகனின் வேல். வயலின் வறண்ட கைகள், பசியால் உருகும் தாயின் முகம், கனவில்லா குழந்தை, இவற்றில் ஒவ்வொன்றையும் முருகன் காண்கிறார். துன்பத்தின் வழியே நடந்து வருகிறார் அவர், மறக்கப்பட்ட உயிர்களுக்கு ஆசீர்வாதமாக. அவர் போர் செய்வது அதிகாரத்திற்காக அல்ல, அனாதைக்காக. பலவீனமானவர்கள் மண்டியிடும் போதும் அவரது தீ எழுகிறது. வேல் என்பது ஆயுதமல்ல, அது விழிப்பு நாதம். அந்த ஒளி ஒவ்வொரு இதயத்திலும் பயத்தை எரித்து ஏழைகளுக்கு தைரியம், துன்பப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை தருகிறது. ஏனெனில் அவர் சொல்லுகிறார், நீ தனியாக இல்லை, முருகன் உன்னுடன் இருக்கிறார். இன்றைய போர் வாழ்போர் அல்ல, அது இதயங்களின் போர். சூரசம்ஹாரம் இன்று வெளியே இல்லை, அது நம்முள். பொய், பேராசை, சுயநலம், அநியாயம். முருகன் சொல்லுகிறார், உண்மைக்காக ஏழு, ஏழைகளை காப்பாற்று, அன்போடு போராடு. அவர் அரண்மனையில் இல்லை, அவர் வீதியில் வாழும் மக்களிடம் இருக்கிறார். பசியோடு தவிக்கும் குழந்தையின் அருகில் நிற்கிறார், தங்க சிம்மாசனத்தில் அல்ல. அவர் சிம்மாசனம் ஒரு ஏழையின் இதயம். அரோஹரா. விழிப்பின் ஒலி. பிரிவு, சாதி, மதம், பணம் எதுவாக இருந்தாலும் முருகன் சொல்கிறார், எல்லோரும் என் பிள்ளைகள். அவர் நினைவூட்டுகிறார், ஒரு பசியானவன் சாப்பிட்டால் அதுதான் புனித பூஜை, ஒரு கண்ணீரை துடைத்தால் அதுதான் அர்ச்சனை. நாம் ஒருவரை ஒருவர் உயர்த்தும் நாளில், ஒரு குழந்தை பசியின்றி தூங்கும் நாளில், ஒரு மனிதன் துன்பமின்றி நடக்கும் நாளில் முருகனின் வேல் மீண்டும் ஒளிரும். அந்த நாளில் மலைகளிலிருந்து கடல் பரப்பு வரை ஒலிக்கும், அரோஹரா. அரோஹரா. வெற்றியின் முழக்கம், கருணையின் குரல், உண்மையின் மூச்சு. இருளால் நிரம்பிய உலகத்தில் ஒளியாக வாழ்வதுதான் முருகனின் வழி. தைரியத்துடன் வாழ், கருணையோடு நட, உண்மையோடு பேசு, நம்பிக்கையோடு போராடு. ஏனெனில் முருகன் வானத்தில் இல்லை, அவர் வாழ்கிறார். ஆரோஹரா என்று சொல்லும் ஒவ்வொரு இதயத்திலும்.